எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன ரிவ்யூ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூஎஸ்பி ஃபேன். இது ஆக்சுவலாக ரீசார்ஜபிள் ஃபேன் கிடையாது. இதை வந்து நீங்கள் பவர் பேங்கில் கனெக்ட் பண்ணியோ அப்படி இல்லைனா மொபைல் சார்ஜர், அதாவது மொபைல் அடாப்டர் யூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி போயிடும். இந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $845 ஒன்ஸு. இது நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அமேசான் லிங்க் தான், நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் ஏன் வந்து ரீசார்ஜபிள் ஃபேன் இல்லாமல் இந்த யூஎஸ்பி ஃபேன் மாதிரி வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் 2-3 ரீசார்ஜபிள் ஃபேன்லாம் வாங்கினேன். ஆனால் எதுவுமே வந்து 2 hours மேலே வரமாட்டேங்குது பேக்கப்பு. ஸோ அதனால தான் வந்து யூஎஸ்பி ஃபேன் மாதிரி வாங்கிட்டு பவர் பேங்கில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வாங்கினேன். இதில் யூஸ் பண்ணியிருக்க பிளாஸ்டிக் மெட்டீரியல் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து உடையிற மாதிரி ஒன்று பிளாஸ்டிக் கிடையாது. இந்த ஃபேனுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் இருக்கும். இந்த பட்டன் தான் நீங்கள் வந்து ஃபேன் ஆன் பண்ணுறதுக்கும் ஃபேன் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுற பட்டன். இதில் வந்து ஸ்டாண்டுமே கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டாண்டு வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டாண்டில் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் 90 டிகிரியில் டர்ன் பண்ணிக்கலாம் இந்த ஃபேனை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபேன் ஸ்பீடு. இது வந்து அமேசானில் போட்டுக்கிறது வந்து 3 ஸ்பீடுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. பட் ஆனால் 4th ஸ்பீடும் ஒன்று இருக்குது. அது நீங்கள் எப்படி டர்ன் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வாட்டி நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது ஃபேன் வந்து ஆன் ஆயிரும். இது வந்து ஃபஸ்ட் ஸ்பீடு. 2வது வாட்டி கிளிக் பண்ணிங்கன்னா செகண்ட் ஸ்பீடு. 3rd வாட்டி கிளிக் பண்ணிங்கன்னா 3rd ஸ்பீடு. உங்களுக்கு 4th ஸ்பீடு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லாங்காக ப்ரெஸ் பண்ணணும். அதாவது 3rd ஸ்பீடுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணிங்கன்னா ஒரு 10 செகண்ட் கிட்ட ஹோல்ட் பண்ணிங்கன்னா 4th ஸ்பீடு வந்து ஆன் ஆயிரும். மறுபடியும் கிளிக் பண்ணிங்கன்னா டோட்டலாக ஆஃப் ஆயிரும். நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து எனக்கு ஹை ஸ்பீடில் வேணும், ஸ்ட்ரெயிட்டாக வந்து 4th ஸ்பீடில் வேணும், ஃபஸ்ட்டு செகண்ட் 3rd இல்லாமல் எனக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து 4th ஸ்பீடில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பட்டனை கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக 4th ஸ்பீடுக்கு போயிடும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு வாட்டி ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஹை ஸ்பீடு வேணும்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா 4th ஸ்பீடு வந்து ஆக்டிவேட் ஆயிரும். இதில் உள்ள பிளேடு பார்த்தீங்கன்னா 5.5 inch கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலாக பார்க்குறதுக்கு தான் சின்னதாக இருக்குது. இதோட விண்டு வந்து ரொம்பவே ஹெவியாக இருக்குது. இப்போ இந்த ஃபேன் ஸ்பீடு வந்து எந்த அளவுக்கு ஹெவியான ஃப்ளோ இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக நான் வந்து நியூஸ் பேப்பரை வந்து இந்த ஃபேன் மேலே வந்து வச்சுருக்கேன். ஸோ ஸ்பீடு 1, 2, 3, 4 இந்த 4 ஸ்பீடுமே வந்து நீங்கள் வந்து எந்த அளவுக்கு விண்ட் ஸ்பீடு வந்து இருக்குன்னு நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபேன் உங்களுக்கு வேணும்னா அமேசான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. தேங்க்யூ.